வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ரயில்வே எக்ஸாம்ல கேட்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அண்ட் அசம்ப்ஷன் அப்படின்ற ஒரு டாபிக் பார்க்க போறோம். இதில என்ன ஒரு மாரி கேள்வி கேட்பாங்கன்னா, ஒரு கொஸ்டின குடுத்துட்டு அது கீழ ஒரு அறிக்கைன்னு சொல்லி ஒரு 2 லைன் இருக்கும். அந்த கொஸ்டினுக்கும், அந்த அறிக்கைக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அதாவது கொஸ்டினுக்கு ஏத்த அறிக்கை இருக்குதா? அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. அந்த கேள்விக்குண்டான பதில் அந்த கேள்விக்குண்டான பதில் எப்படி இருக்கும்னு சொல்லி நம்ம அங்க குடுக்கணும். இது ரொம்ப ஈஸி தான். சில பேர் இது குழப்பிக்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, இத ஸ்கிப் பண்ணிருவாங்க. இது வேணாம், நம்மளுக்கு ஆன்ஸர் வராது. சம்டைம்ஸ் நம்ம போறது கரெக்ட்டா இருக்காது அப்படின்னு சொல்லி நெறைய இடத்துல இத ஸ்கிப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ப மத்த மத்ததெல்லாம் பார்க்கறது, மேக்ஸ் எல்லாம் பார்க்கறத காட்டிலும், இத நம்ம படிச்சு அங்க புரிஞ்சுகிட்டு போறது மட்டும் தான் இதில வேலையே தவிர, வேற வேலை எதுவுமே இதில இல்ல. சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கறது மட்டும் ஒரு 4 நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது இது ரயில்வே எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டது. எப்ப கேட்டதுன்னா ஆ பாருங்க. இது 18/9/2018ல அந்த லெவல் 1 அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டிங் வச்சாங்கல்ல. அந்த ஏஎல்பி அப்படின்னு அதில வச்சாங்கல்ல. அதில கேட்டது இது. கேட்ட கொஸ்டின் தான் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஆல்ரெடி முன்னாடி கேட்ட கொஸ்டின். ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு கொஸ்டின் அது கொஸ்டினுக்கு மேல பாருங்க. எந்த பதில் போதுமானதாக இருக்கும்? முதல்ல கொஸ்டின படிங்க. இங்க பாருங்க. இங்க கொஸ்டின் இருக்கு பாருங்க. நான் அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். எந்த பதில் போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, அங்கேயே கொஸ்டின்லேயே குடுத்துருப்பாங்க. ஸோ கொஸ்டின்ல நமக்கு பதில் தான் நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும் அப்படின்றத முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ள படிக்கலாம். பெட்டியில் இருக்கும் பிரமிடுகளின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரிங்களா? ஒரு பெட்டியில் இருக்கக்கூடிய பிரமிடுகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு கேள்வி இதுதான். அறிக்கைன்னு சொல்லி கீழே கொடுத்துருக்கான். அதில் என்ன இருக்குன்னா, பெட்டியில் சில மஞ்சள், சிவப்பு மற்றும் நீல வண்ணத்திலான பிரமிடுகள் உள்ளன. அதாவது இந்த கொஸ்டின் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு பெட்டியில் எவ்வளோ ரூபா அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பெட்டியில் எவ்வளோ ரூபா அமௌண்ட் இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஆன்சர் சில ரூ. 5, சில ரூ. 10, சில ரூ. 2 காயின் இருக்குது. இதுக்கு கேட்ட கேள்விக்கும் இந்த சொன்ன ஆன்சருக்கும் சம்மந்தம் இருக்கா? இல்லை. அப்போ முதல் இது கண்டிப்பாக வராது. அறிக்கை முதல் இது கண்டிப்பாக வராது. இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, பெட்டியில் இருக்கும் பிரமிடுகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டதுக்கு ஆன்சர் என்ன சொல்லியிருக்காங்க, சில மஞ்சள், சிலன்றது 2த்துக்குமே காமன். சில மஞ்சள், சிவப்பு மற்றும் நீல வண்ணத்திலான பிரமிடுகள் உள்ளன. இந்த கொஸ்டின் கேட்டதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அடுத்தது நம்ம 2வது இது பார்க்கலாம். இந்த பெட்டியில் 6 மஞ்சள், 7 சிகப்பு நிறத்திலான பிரமிடுகள் மற்றும் சில நீல நிற பிரமிடுகள் அப்படின்னு சொல்லி இங்கே முடிச்சிருக்காங்க. அதாவது உள்ள எவ்வளோ ரூபாய் இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு சில ரூ. 5 இருக்கு, ஒரு 4 ரூ. 2 இருக்கு, 4 ரூ. 3 இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சில ரூ. 5 நம்ம எவ்வளோன்னு கணக்கு வைக்கிறது. இதில் என்ன தெரியுதுன்னா இந்த கொஸ்டினுக்கு 2மே பொருத்தமானது இல்லை அப்படின்றது தெரியுது. புரிஞ்சதுங்களா? கொஸ்டினை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கொடுத்துருக்க கொஸ்டின் புரியலைன்னா, கொடுத்துருக்க கொஸ்டினுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று புதுசாக க்ரியேட் பண்ணி, அதாவது அங்கே டைம் கம்மியாக தான் இருக்கும். அந்த கம்மியான டைமில் இதை அடிக்க பாருங்கள். நீங்கள் வேறு எதாவது யோசித்து அதுக்கு ரிலேட்டடாக இதை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா 1 மற்றும் 2 போதுமானதாக இல்லை. இதுதான் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். சரிங்களா? அடுத்து ஒரு சின்ன ஜிகே. இது ஆல்ரெடி ரயில்வேல தான் கேட்டிருந்தாங்க. காந்தி சாகர் டேம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ரிப்பீட் ஆக சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் தெரிஞ்சவங்க எங்கேயும் எழுதி வச்சுக்கோங்க. அப்பப்போ எப்பயாச்சும் மத்திய பிரதேசம்ல காந்தி சாகர் டேம் இருக்குது. அப்போ மத்திய பிரதேசம்னு உங்களுக்கு ஞாபகம் வந்தாலே என்ன வரும், மத்தியில் காந்தி இருந்தார். அப்போ மத்திய பிரதேசத்தில் காந்தி சாகர் டேம்ன்றது ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு சின்ன ஜிகே. அடுத்து இதே கொஸ்டின் நம்ம 2வது பார்க்கலாம். இப்போ அடுத்து 2வது என்னன்னா எல்லா வேலையும் எந்த கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா பாருங்க, கொஸ்டின் மேலே இருக்குது. எந்த வாதம் உறுதியானது? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இதில் வாதம் கேட்குறாங்க. சரிங்களா? எந்த வாதம் உறுதியானது? ஃபஸ்ட்டு, எல்லா வேலைகளையும் செய்ததாலும் மற்றும் விளையாடாததாலும் நம்ம ஜேம்ஸ்னு வச்சுக்கலாம் என் பேரை. ஜேக் மந்தமான பையனாக செய்துவிட்டது.
செய்து விட்டது. அதாவது ஒரு பையன் வந்து ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டான், அவன் வந்து விளையாடலை, விளையாடாததுனால அவன் வந்து மந்தமான பையனாக ஆயிட்டானா அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் வைக்கிறாங்க. இதுக்கு வந்து எது வந்து கரெக்டாக ஆன்சர் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. கொஷின் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பையன் வந்து ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டான், ஆனால் விளையாடல. அப்போ விளையாடாததுனால அவன் வந்து மந்தமான பையனா மாறிட்டானா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. புரிஞ்சுதா? அவன் ஒரு பையன் நல்லா விளையாடுறான், ஒரு பையன் வந்து ஃபுல்லாக நல்லா வேலை செய்கிறான், ஆனால் அவன் விளையாடவே இல்லை. அவன் விளையாடாததுனால அவன் வந்து மந்தமானதா சோம்பேறியான பையனா அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. கொஷின் மார்க் வந்து இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, இப்போ கேள்வி புரிஞ்சுதா? அந்த பையன் வந்து சோம்பேறியா அப்படின்னு சொல்லி தான் இங்கே கேட்குறாங்க. இதுக்கு வந்து வாதம் என்ன சொல்கிறாங்கன்னா, சோம்பேறின்றதுக்கு ஆமாம், ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கு உடல் வளர்ச்சியானது சரிசமமாக மிகவும் முக்கியமானதுன்றாங்க. அதாவது ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் மற்றும் முழுமையான வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சியானது, முழுமையாக நம்ம வளரணும்னாலும் உடல் வளர்ச்சி தேவை, சரிசமமாக மிகவும் முக்கியமானது அப்படின்றாங்க. அடுத்து வந்து இல்லை, அதாவது அவன் மேலே கேட்டிருக்க கொஷினுக்கும் ஆப்ஷன் 1க்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்குது. அதாவது வேலை செஞ்சால் வந்து ஆரோக்கியமான வளர்ச்சி வரும், முழுமையான வளர்ச்சி ப்ளஸ் உடல் வளர்ச்சியானது சரிசமமாக மிகவும் முக்கியம். அடுத்து 2வது பாருங்களேன், இல்லை, வேலை செய்தால் பணம் கிடைக்கிறது, மேலும் பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் வாங்கி மகிழலாம். அதாவது பணத்தை வைத்து நம்ம எந்த வேணாலும் வாங்கி மகிழலாமா? இங்கே வந்து மேலே என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க, ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதுமாக கொடுத்துருக்காங்க. இப்போ பணத்தை வைத்து ஆரோக்கியத்தை வாங்க முடியுமா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அப்படி பார்த்தா 2வதாக இருக்கிறது வந்து தப்பு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுன்னா வந்து ஆப்ஷன் ஏ, அதாவது வந்து 1 மட்டும்தான் இதுக்கு வந்து உறுதியானது. புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா நீங்களே வந்து படித்து பார்த்துட்டு என்ன மீனிங் உள்ளே வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் இப்போ ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ஹெல்ப் ஆகும். எக்ஸாம் இப்போ வரும் அப்போ வரும்னு சொல்லி 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் ஆகிருக்கிறது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லி எக்ஸாமில் போய் எக்ஸாம் எழுதுகிற போது தான் உங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் இப்போ சொல்லிகிட்ருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க ஜூனில் வராது, ஜூலையில் தான் வரும்னு சொல்லி. ஆனால் கண்டிப்பாக வந்து ஜூன் மாதத்தில் ரயில்வே குரூப் டி சம்மந்தமான நியூஸ் கண்டிப்பாக உங்களுக்கே வரும். நானே போடுறேன் பாருங்கள் வீடியோவில். அப்படின்னா இப்போ 2வது ஆன்சர் வந்து ஏ. இப்போ நடுவில் ஒரு ஜிகே பார்க்கலாம். இந்தியாவில் வந்து முதலாக வில்லேஜ் ஆஃப் புக்ஸ் என்ற அமைப்பை வந்து ஸ்டார்ட் பண்ண மாநிலம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஆல்ரெடி ரயில்வேல. வில்லேஜ் ஆஃப் புக்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து ஸ்டார்ட் பண்ண மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. அப்புறமேட்டா மெயினாக ரயில்வேல நான் ஒன்று சொல்லணுன்ட்டு, திரைப்படம் சம்மந்தமான கேள்விகள் வந்து கண்டிப்பாக ரயில்வே குரூப் டியில் வந்து அமையும். அதாவது எந்த ஒரு திரைப்படம் ரொம்ப பிரபலமான ஒரு திரைப்படம், அதில் யார் என்னென்ன கேரக்டரில் நடித்தாங்கன்னு சொல்லி வந்து அதை கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாகுபலி படத்தை பற்றி 2018 வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து பல்லால் தேவா அப்படின்னு நடித்த நடிகரோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ராணா டக்குபதி. இது வந்து கண்டிப்பாக வந்து இது என்னைக்கு வந்ததுன்னா 18/9/2018 அன்றைக்கி ஈவினிங் ஷிஃப்ட்டில் கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ திரைப்படம் சம்மந்தமான கொஷின் கண்டிப்பாக வந்து இடம்பெறுது. அதுக்கு என்னென்னு சொல்லி திரைப்படத்தை பார்த்துக்கோங்க. மீன்ஸ் திரைப்படம் சம்மந்தமான கேள்விகளையும் அப்புறமேட்டு அது வாங்கின நோபல் பரிசு, அந்த ஆஸ்கர் அவார்ட்ஸ் அந்த மாதிரி கொஷின் பார்த்துக்க சொன்னேன். ஓகே, நான் இப்போ 2 கொஷின் சொல்லியிருக்கேன். இந்த 2 கொஷினில் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. நீங்களே வந்து ஒருத்தவங்க சொல்லித்தரதை காட்டிலும் நீங்களே வந்து அதை படித்து அதுக்கு என்ன ஆன்சராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா நீங்களே தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க. எக்ஸாம் எழுதும்போது உங்கள் கூட யாருமே இருக்க போகிறதில்ல. நீங்கள் தான் அங்கே யோசிக்க போகிறீங்க. ஸோ அதனால் இப்போ 2 கொஷின் நான் முடிச்சிருக்கேன். அடுத்து 3 நாள் நான் இப்போ பண்ணுறேன் இருங்க. அடுத்து நான் பார்க்க போகிறது என்னென்னா வந்து இது வந்து என்னன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இது வந்து ஒரு சிலாகிசம். ஸோ இதை ஏன் நான் இப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, சில பேர் வந்து இந்த சிலாகிசம் பார்த்த உடனே ஸ்டேட்மெண்ட் அண்ட் அசம்ப்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு டேரெக்டாக வந்து மைண்ட்லேயே வந்து புரிஞ்சிக்க ஆரம்பித்து அது போட்டுறாங்க. ஸோ இது வந்து அப்படி பண்ணுறது கரெக்டாக இருக்காது. இது எப்படி பண்ணணும்னா வந்து சிலாகிசம்னு டயக்ராம் போட்டு பண்ணுறது தான். இது வந்து அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். எப்படின்னா வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் அண்ட் அசம்ப்ஷன் மாதிரி தான் இருக்கும். ஸோ தமிழில் நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிலாகிசம் சொல்லி உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது தமிழில் சொல்கிறதுனால இந்த கொஷின், அதாவது சில கால் சட்டைகள் அடர்ந்த நிறங்கள், அடுத்தது வந்து அனைத்து அடர் நிறங்களும் வந்து மேலாடைகள் அப்படின்னு சொல்லி கொஷின் இருக்குது. இது வந்து சம் ஆல் கான்செப்ட் பேஸ் பண்ணி வருது. சிலாகிசம் பார்த்தவங்களுக்கு இது தெரியும். ஸோ இதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். இது நான் ஒரு மாடலுக்காக தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். சிலாகிசமும் இதையும் போட்டு குழப்பிடக்கூடாது. இது வந்து பாருங்கள், இது வந்து சில அப்படின்னு வந்தாலே இது வந்து சிலாகிசம் சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே நண்பர்கள், நான் இன்னும் 2 கொஷின் அடுத்த வீடியோவில் பண்ணுறேன். ஏன்னா இந்த கொஷின் இதுக்கே வந்து டைம் ஆயிடுச்சு. இது ரொம்ப அதிகமாக எடுத்துகிட்டு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அடுத்த 2 கொஷின் நான் எப்படி போகிறது நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் பார்த்ததுக்கு இந்த மாதிரி வேறு ஏதாவது கொஷினை தமிழில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, நன்றி. வீடியோ முடிச்சுக்கிறேன்.